ஒரு பசுமை நிறைந்த காட்டில் மரங்கள் வானத்தை தொட்டு மலர்கள் காற்றுடன் பாடும் அந்த இடத்தில் மகிழ்ச்சியான பாண்டா பெயர் பிங் மற்றும் குணசலித்த குரங்கு பெயர் மோமோ வாழ்ந்தார்கள். பிங் பெரிய இலைக்கொட்டி மரங்களின் கீழ் தூங்குவது மிகவும் பிடிக்கும். ஆனால் மோமோ கிளைகளிலிருந்து கிளைகளுக்கு மாறி மாறி ஆடுவது, புதிய சாகசங்களை அடையாளம் காண்பது என்றிருந்தது. ஒரு சூரிய ஒளியால் நிறைந்த காலையில் பிங் வழக்கத்திற்கு மாறாக புதிய சாகசங்களைச் செய்ய விரும்பினான். அவன் தனது நண்பன் மோமோவின் பிடித்த மரத்துக்கு படபடவென நடந்தான். மோமோ, இன்று நாம் காடு முழுவதும் ஆராய்ச்சிக்குப் போவோம். மாயவனத்தில் சிடுசிடுக்கும் பழங்கள் நிறைந்த ஒரு குதூகலமிக்க தோட்டம் இருப்பதாக நான் கேட்டேன். மோமோ கிளைகளிலிருந்து குதித்து கீழே இறங்கினான். அவன் கண்களில் ஆர்வம் பொங்கி வழிந்தது. அது அற்புதமாக இருக்கிறது பிங், அதை கண்டுபிடிப்போம். அவர்கள் இருவரும் ஒன்றாக புறப்பட்டார்கள். பிங் மெதுவாக நடந்து கொண்டே, மோமோ கிளைகளிலிருந்து கிளைகளுக்கு குதித்துக் கொண்டே, அவர்கள் வண்ணமயமான சேடை போன்ற பட்டாம்பூச்சிகளையும் பேசிக் கொண்டிருக்கும் கிளிகளையும் கடந்து சென்றார்கள். மேலும் அள்ளி குடிக்கும் மான்கள் குடும்பத்தை மயக்கும் அழகான ஓடையில் ரசிக்க நிறுத்தினார்கள். ஒரு காலத்துக்குப் பிறகு அவர்கள் அகலமான உரக்க சிரிக்கும் ஓடை அடைந்தார்கள். தண்ணீர் மிக ஆழமாக இருந்ததால் அதை எளிதாக கடக்க முடியாது. பிங் ஓடைக்கு பார்த்து, நாம் அதை எப்படி கடக்கப் போகிறோம் என்றான். மோமோ ஒரு சில நொடிகள் யோசித்தான். பின்னர் ஒரு யோசனை தோன்றியது. நாம் இந்த பெரிய மரக்கட்டையை பாலமாக பயன்படுத்தலாம் என்று மோமோ சொன்னான். ஓடைக்கு பக்கமாக விழுந்து கிடந்த ஒரு மரத்தை நோக்கி காட்டினான். பிங் ஒப்புக்கொண்டான். மேலும் அவர்கள் கவனமாக மரக்கட்டையை கடந்து சென்றார்கள். மோமோ முன்பே ஓடிக்கொண்டே, பிங் மெதுவாக நடந்து கொண்டே. அவர்கள் பாதுகாப்பாக கடந்து விட்டதும் அவர்கள் தங்களுடைய பயணத்தை தொடர்ந்தார்கள். சிறிது நேரத்தில் அவர்கள் காடின் ஒரு பகுதியை அடைந்தார்கள். அங்கு மரங்கள் இன்னும் உயரமாக வளர்ந்து அவற்றின் இலைகள் சூரியொளியில் பிரகாசமாக ஜொலித்தன. காற்றில் இனிய பழத்தின் வாசனை பரவியது. நாம் அருகில்தான் இருக்க வேண்டும். பிங் கண்கள் அதிசயத்தில் அகலமாக திறந்து கொண்டே சொன்னான். அவனுக்கும் மோமோவுக்கும் அவர்கள் கற்பனை செய்ததை விட மிகவும் அழகானது. மரங்கள் சிடுசிடுக்கும் பழங்களால் அலங்கரிக்கப்பட்டிருந்தன. அவை சிறிய நட்சத்திரங்களைப் போல ஜொலித்தன. மோமோவின் கண்கள் சதுரமாக விரிந்தன. இந்த பழங்களைப் பாரு பிங், இது நம்ப முடியாதது. அவர்கள் சில ஜொலிக்கும் பழங்களை பொறுத்து அதை பகிர்ந்து சுவைத்தனர். அது தோற்றத்தை விட மிகவும் இனிமையானது, மிக இனியதும் குளிர்ச்சியாகவும் இருந்தது. அவர்கள் தங்கள் சிறப்பான சிற்றுண்டியை ரசிக்க சந்தோஷமாகவும் திருப்தியாகவும் இருந்தனர். சூரியன் அஸ்தமிக்க ஆரம்பித்ததால் பிங் மற்றும் மோமோ வீடு திரும்பினார். தங்கள் இதயங்கள் மகிழ்ச்சியுடன் நிரம்பியும் தங்கள் வயிற்று மந்திர பழத்தால் நிறைந்தும் இருந்தது. அவர்கள் தங்கள் அடுத்த சாகசத்தை அனுபவிக்க காடு முழுவதும் மாயமான அற்புதங்களை ஆராய்ந்து கண்டறிய முடிவு செய்தனர். அந்த நாளின் முடிவில் பிங் மற்றும் மோமோ தங்கள் வீட்டில் திரும்பி நட்சத்திர காடு உடன் தங்கள் அடுத்த சாகசத்தை பற்றி கனவுகள் காணத் தொடங்கினர்.